வெல்கம் பேக் டு இனி ஒரு புது வீடியோ. ஹாய்ஸ் ஃபேமிலி. ஸோ ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஐராக்காக வாங்கணும்னு சொல்லி நினச்ச ஒரு விஷயத்த வந்துட்டு இன்னைக்கு நான் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட பர்த்டேக்கு முன்னாடி பர்த்டேக்கு அப்புறமா நம்ம ஆர்டர் பண்ணதுன்னு சொன்னீங்க. 17ஆம் 18ஆம் ஆர்டர் பண்ணது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை நேற்றே நமக்கு வந்துருச்சு. இன்னைக்கு தான் நான் போய் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து வந்தேன். ஒரு ரொம்ப பெரிய பார்சல் வந்துட்டு வீட்டுக்குள்ளே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ரொம்ப பெருசு. அந்த பார்சலை தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே ஐராக்காக ஒரு சூப்பரான ஒரு கார் ஒன்று இருக்குது. ஜீப் மாடலில் இருக்கிற மாதிரி ஒரு கார், ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வயசு வரைக்குமே ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி அந்த வெப்சைட்டில் போட்டுருந்துச்சு. நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஆஃப்லைன்லலாம் வந்துட்டு ரேட்லாம் செக் பண்ணிவிட்டு ஆன்லைன்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று பார்த்துருந்தேன். ஸோ அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கினேன். எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். முதல்ல அதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நான் நடந்து காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 4 5 5.5 கிட்டத்தட்ட வந்துட்டு இவ்வளோ லென்த்துக்கு இருக்குது. பிரிப்போம். ஸோ நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்துவோட டேடி இருக்கார். நான் அசம்பல் பண்ணுறதுக்காகவே நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை. பிரிச்சிருவோம். என்னது இது? ஆல்ரெடி அசம்பிள் பண்ண மாதிரி தான் இருக்கு. ஓ, வீல் தனியாக இருக்குல்ல. ஓ, ரொம்ப பெருசுல. என்னெல்லாம் இருக்குது வெளியே எடுத்து வை. என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இது வந்துட்டு பின்னாடி வர்றதுன்னு நினைக்கிறேன். பேக்கில் அதுக்கப்புறம் வீல் இருக்குது. ஒன்று ஏது நானோ வீல் மாதிரி இருக்குது. 2 3 4 இங்கே இருக்குது இன்னொரு வில். இது ஒன்று இருக்குது. 5 அங்கே இங்கே கைப்பிடி இருக்கு. ஆமாம், டோர் அது ஓப்பன் ஆகிடுச்சு. டோரு நான் ஆஃப் பண்ணிட்டு வரேன். இதோ மேனுவல் இருக்குது. எப்படி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மேக்ஸ் ஓரளவுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. எனி டவுட்னா நம்ம அவருக்கு கால் பண்ணுவோம். இதுக்குள்ளே இங்கே ஒரு வீல் இருக்குது. அதுக்கப்புறமா ஸ்டேரிங் எங்க என்னென்னமோ இருக்குது. ஸ்டேரிங் வந்துட்டு இங்கே இருக்குது. சார்ஜ் பண்ணுறது. இந்த சீட் அப்படியே இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அசம்பிள் பண்ணதுக்கப்புறமா நான் பேலன்ஸ் எடுக்கிறேன். ஓகேவா? ஸோ நேற்றே வந்து நம்ம இந்த காரை கம்ப்ளீட்டாக அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. நேற்று ஐரா தூங்கிட்டு இருந்தனால அவளை கூப்பிட்டு இதை காட்டி உட்கார வச்சு இன்னும் ஓட்ட முடியல. ஸோ இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு எனக்கும் நேரம் கிடச்சிது ஐரா மண்டலத்தில் உட்கார வச்சு ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கிறதுக்கு. கார் எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்குல்ல பார்க்குறதுக்கு. செம்மையான ஒரு ரக்கடு லுக் கிடைக்குது பார்க்குறதுக்கே. பயங்கரமாக இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லைட் நமக்கு வேணும்னா வந்துட்டு இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அந்த பட்டன் இருக்குது. இங்கே இந்த லேம்ப்பு நமக்கு வேணும்னா இந்த லேம்ப் வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளோட நார்மல் காரில் வர மாதிரியே வந்துட்டு இந்த ஸ்பீடோமீட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதுதான் அந்த காரோட ரிமோட்டு. இந்த கார் ரிமோட் பார்த்தீங்களா, ரிமோட்லேருந்தும் இதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நார்மல் காருக்கு வர மாதிரி வந்துட்டு சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க. 2 குழந்தைங்க உட்காந்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டேரிங் இருக்குது. இந்த ஸ்டேரிங் யூஸ் பண்ணியும் வண்டியை பார்த்திங்க அப்படின்னா ஓட்ட முடியும். அதுக்கப்புறமா இங்கே தான்
ஸ்டாப் பட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, சாங் வேணும் அப்படின்னா சாங் வந்துட்டு ப்ளே பண்ணிக்கலாம். வால்யூம் கம்மி பண்ணிக்கலாம், வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராக்கு, இந்த குதிரை மாதிரி இந்த பொம்மை ஆடும் பார்த்தீங்களா இப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வண்டி இப்படி ஓட்ட வச்சுக்கலாம். தனியாக இது ஆடிக்கிட்டே இருக்கும் இப்படி. ட்ரைவ் மோடு கொடுத்தோம் அப்படின்னா ட்ரைவ் மோடுக்கு வந்துடும். ஸோ இதை விட வந்துட்டு இதில் வேற ஒரு ஹைலைட் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் காருக்கு இருக்கும் பாருங்கள், அதே மாதிரி ஒரு டோர் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டோர் இருக்குது. இந்த டோர் இப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே குழந்தைங்க ஏறிக்கலாம், இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த ஆக்சிலேட்டர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஆக்சிலேட்டரிங் நம்ம இங்கே ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா மேலே ஸ்பீடோமீட்டரும் மாறுது, கியரும் பார்த்தீங்க அப்படின்னா மாறுது. இது ஏன் ஒர்க் ஆகாமல் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம மேனுவல் மோடில் வச்சுருக்கோம். இங்கே ஃபார்வர்ட் பட்டனை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுத்தோம் அப்படின்னா திருப்பி ரிவர்ஸ் பட்டனை கிளிக் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுத்தோம் அப்படின்னா பேக் சைடில் போகும். ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன குழந்தைங்க ஐரா மாதிரி இருக்கிற குழந்தைங்களால வந்துட்டு இந்த வண்டியை ஓட்ட முடியாது. ஆனால் அதுவே ஒரு 2 வயசு 3 வயசு இருக்கிற குழந்தைங்க ஆக்சிலேட்டரில் கால் கொடுத்து ஸ்டேரிங்கை பிடிச்சி இந்த காரை நம்ம எப்படி கார் ஓட்டுறோமோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கார் ஓட்டலாம். அது வரைக்கும் இந்த ரிமோட்டை யூஸ் பண்ணி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள உட்கார வச்சு ஒரு டிரைவ் கூட்டிகிட்டு போகலாம். இப்போ ஐரா வந்துட்டு இதில் சூப்பராக இதில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார் வெளியே நிற்கிது, அந்த கார் அங்கேருந்து எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா சூப்பராக இந்த காரை வெளியே இறக்கி வேறு லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஐரா இதில் உட்கார வச்சு கூப்பிட்டு போவோம். ஸோ ஐராவோட இந்த சூப்பர் காரை வந்துட்டு நம்ம வெளியே கொண்டு வரதுக்கு இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாது. இந்த டோரையும் ஓப்பன் பண்ணோம். கிட்டத்தட்ட பல நாளுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த டோர் ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் அந்த காரை வந்து வெளியே கொண்டு வர முடியும். இந்த கார் நான் தூக்கிட்டுலாம் வரப்போகுது கிடையாது. டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரிமோட் யூஸ் பண்ணி இந்த படிக்கட்டில் வந்துட்டு கீழே இறக்க போகிறோம். இறக்குவோம் வாங்க. கீழே இறக்கணும் இல்லை, தலை இப்படி வேற லெவலில் இறக்கியாச்சுல்ல. ஐரா உட்காரியா? ஆ அந்த இறக்குற அந்த சவுண்ட்ல கொஞ்சம் பயம் வந்துருச்சு. மாறின உட்கார வச்சிடலாமா? அப்போ ஐரா ரெடியா? நீ தூங்கி எந்திரிச்சு இன்னும் இந்த தூக்கம் கலக்கம் தீரல உனக்கு. உட்கார வைப்போ அவளை, உட்கார வைங்கடா அந்த ஐராவை. டான் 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 டான். சீட் பெல்ட் போட்டுடு மறக்காம. ஐரா ஹாய், ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா ஐரா? தக்கிட்ட தக்கிட்ட கிட்ட ஏ ஐரா. ஐரா இங்க பாரு. ஆ ஆ டே ஐரா போறாடா. டே ஐரா ஐரா ஹாய் ஹாய். ஏ எங்கோட்ட போனா ரிவர்ஸ்ல? ஐரா எங்க போற நீ? ரிவர்ஸ்லயே. டே போலாமா? வா. டான் டான் டான். அங்க பாரு பமி, பாரு பமி. இங்க வா, ஓடி வா. ஏய் குட்டி கார் ஓடிக்கின. ஐரா கார் ஓட்டுறாடா டோய். டேய் சூப்பர். ஐயோ அங்க ஏறினப்போ கொஞ்சம் பயந்துட்டாடா, ஏதோ திட்டுறா. ஐரா மாறன்ட்ட போலாமா நம்ம? ஹார்னக்கு அடிக்கின்றல.
ஐரா மாறன் பக்கத்துல போறடா. போது அங்க அதுக்கு மேல போக வேண்டாம். ஐரா யார் இது? மாறன் வந்து மோந்து பார்க்குறான் பாரு. என்ன இது புது ஐட்டமாக இருக்கே இது. சரி ஓகே செக்யூர்டு தான். ஐரா சேஃப் தான். பம்மி ரிவர்ஸ் எடு போதும். டான் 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 டான். ரிவர்ஸ் போ. ஐரா ஜாலியா இருக்கல்ல நீ? எங்கோட்ட போன ஐரா சைட டோர் எல்லாம் புடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன் நீ. என்னம்மா நான் உன்னை பார்க்க கூடாதா? நான் உன்னை பார்க்க கூடாதா? ஸோ இந்த காரை நான் எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஐராவோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஐராவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய கிளிப்ஸு, இன்னும் ஸ்பெஷலான கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐராவோட இன்ஸ்டாகிராம் பேஜில் நான் ரீல்ஸாக போட்டிருக்கேன். இல்லைம்மா ஐரா? நிறைய பேருக்கு ஐராவுக்கு தனியாக இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியாது. கீழே ஐராவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஐரா வந்துட்டு அதில் சூப்பராக கார் ஓட்ட போகிறோம். இல்லை சூப்பராக கார் ஓட்ட போகிறோம். ஐரா எங்க போற நீ? ஐரா ஐயோ அவ்வளவு தூரம் போயிட்டா ஐரா. ஐரா இங்கே ஐரா கூப்பிட்டு வருவோம். ஐரா காக்கா ஐரா நிக்கி ஓடிட்டா. தல இப்போ உனக்கு ஒரு ஆசை வந்திருக்கும் இல்லையா? ஆமா. என்ன ஆசை? இந்த பாரு எந்திரிக்கிறப்ப தனியா. அந்த பெல்ட்ல நீ தனியா எந்திரிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டல நீ. இங்க வர்றோம் ஐயோ இந்த குறும்பி பொண்ணை வச்சுக்கிட்டு என்னடா பண்றது? அடுத்தது என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஒரு கால் மட்டும் உள்ள மாட்டிச்சே. எந்திரி கமான் ஐரா, உன்னால முடியும். கழட்டி விடக்கூடாது, அவளா ட்ரை பண்ணி வரணும்ல. ஓ இப்போ டோர் வேறன்னு திறக்கிற. அது கொஞ்சம் டைட்டா இருக்கு, திறக்க முடியாது இப்போ. சரிந்தா வா இறங்கி வா. வர்றா. யாரை கேட்டு நீ ஓப்பன் பண்ண? இல்ல ஐரா. ஓகே அடுத்த ஆசை தலை, உங்க ஆசை உட்காருங்க. ஸோ ஐராவை இறக்கி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலை ஏறி உட்காந்துட்டா. தலை பின்னாடி ரிமோட்டருக்கு எடுத்து ஆப்ரேட் பண்ணுங்க. எங்க டே ஒன்றும் ஆகாதுல்ல. எனக்கு தெரியல, உடஞ்சி கீழே விழுந்தா டேமேஜ் பயங்கரமாக இருக்கும். என்னோட மூவ் ஆக மாட்டேன். ஓ ஸ்லோவில் வச்சுருக்கேன் நான். ஐரா பாருங்க அப்படியே பரபரன்னு பார்க்குறா. என்னடா இவ எருமை மாதிரி இருக்கா, இப்படி ஏறி உட்காந்துட்டு இருக்காளே. ஆக மொத்தம் செம ஜாலி வைப்பில் இருக்கீங்க நீங்கள். ஐரா இங்கே பாரு மம்மி பாரு காரில் போகுது மம்மி. மம்மியால் அந்த கார் தான் ஓட்ட முடியல, இந்த காராவது ஓட்டுங்க. இந்த காராச்சும் ஓட்டலாம். ஆக்சிடென்ட் ஆகிட போகுது. ஐரான்னு ஓகே. ஐராக்கு டென்ஷன் ஆயிடுச்சு இல்லைம்மா? உனக்கு அந்த கார் வேணுமா? உன் மம்மி கொடுத்தா வாங்கிக்கோ. நீ வாங்குற டாய்ஸ் எல்லாம் இப்படிதான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏந்தல நம்மளே ஆடி தீக்க போறோம். இன்னும் சத்தம்லாம் வருது. ஆக்சிடென்ட் ஆகாம பாத்துக்கோ ப்ரோ. நிக்கி பாரு. 7 கழுதை வயசாச்சு, கார் கேக்குது இந்த கழுதைக்கு. மாறா இங்க பாரு, மம்மி பாரு கார்ல. ஐயோ அடுத்தது நான் ஓட்ட போறேன். ஐரா நானும் ஓட்டிட்டு வரேன். எனக்கு ஒரே ஒரு ரவுண்ட் கூட ப்ளீஸ். ஐரா ப்ளீஸ் ஐரா, ஒரே ஒரு ரவுண்ட் கூட. ஐரா ப்ளீஸ் ஐரா ப்ளீஸ் ஐரா, ஒரே ஒரு ரவுண்ட். ஐரா கண்டுக்கவே மாட்டேங்கிற பாத்தியில. ஐரா ப்ளீஸ் ஐரா இங்க பாரு. ஐரா இங்க பாரு. ஐரா ப்ளீஸ் ஐரா ஒரே ஒரு ரவுண்ட். ஐரா ப்ளீஸ் ஒரே ஒரு ரவுண்டு கூட. ஐரா ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே ஒரு ரவுண்டு கூட. நீ முதல்ல என்ன கீழே இறக்குன்னு அறிவிப்போம். எடுத்துக்க சொல்லிட்டான். என்னடா பண்ற?
தலை இதுதான் வயசு, இந்த வயசுலயே ஓட்டி பார்த்துக்கணும் எல்லாத்தையும். டாடா. ஐயோ டாடா. நிக்கி அங்க நெட்டி பாக்குறோம். ஏ டன் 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 டன். ஐரா ஐரா மூஞ்சி பாரு, கோவமா இருக்கு ஐரா. ஐரா நம்ம போய் திருப்பிட்டு வருவோமாங்க. ஏன் ஐரா? சார்ஜ் தீர போகுது அதான் அதனால. அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், என்ன அப்படின்னா இந்த வண்டியை வந்துட்டு நம்ம 5 மணி நேரம் 5 to 6 hours சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 1 hour வந்துட்டு ஓட்டலாம். சார்ஜ் வந்துட்டு கம்மி ஆயிடுச்சு. ஐராவை பார்த்தீங்க அப்படின்னா வச்சு பயங்கரமாக வந்துட்டு நீங்கள் ஃபன் பண்ணியாச்சு. செம ஜாலியாக பார்த்தீங்க அப்படின்னா நானும் வந்துட்டு ரிமோட் கார் ஓட்டினேன், பம்மியும் வந்துட்டு ரிமோட் கார் ஓட்டிகிட்டு இருக்கா. உங்களில் எவ்வளோ பேர்த்துக்கு இந்த மாதிரி ரிமோட் கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆசை நிறைவேறாமலே போயிருக்கலாம், ரிமோட் கார் ஓட்டுற ஆசை. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். டாடா பாய், see you, பாய் பாய் ஐரா, பாய் பாய் டாடா டாடா பாய் பாய் சொல்லு. டாடா. போதும்.